மார்க்கெட்ல சீம்லெஸ் பைப்பு, வெல்டட் பைப்புன்னு 2 வெரைட்டி அவைலபிள் இருக்கு. அப்படி என்னதான் இந்த 2 பைப்புக்கு வித்தியாசம்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சீம்லெஸ் பைப்புங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாலிட் ராடை பியர்சிங் பண்றது மூலமா உருவாகிறது. இதே நமக்கு தேவையான டயால ஒரு ஷீட்டையோ காயிலையோ பெண்ட் பண்ணி அதுல வெல்ட் அடிக்கிறது மூலமா உருவாகிறது தான் வெல்டட் பைப்ஸ். எண்ட் டு எண்ட் ஒரே திக்னஸ்ல சீம்லெஸ் பைப் இருக்கும். வெல்டட் பைப்ஸ்ல வெல்டிங் அடிச்ச ஏரியால மட்டும் திக்னஸ் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹை டெம்பரேச்சர், ஹை பிரஷர்ல நீங்க யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு சீம்லெஸ் பைப்பு தான் பெஸ்ட் ஆப்ஷன். இதே லோ பிரஷர், லோ டெம்பரேச்சர்ல யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வெல்டட் பைப்ஸுக்கு போய்க்கலாம். இதே இது உங்களுக்கு குறிப்பிட்ட டயா சைஸ்ல மட்டும்தான் சீம்லெஸ் பைப் அவைலபிள் இருக்கும். நமக்கு பெரிய டயா சைஸ்ல எல்லாம் போறப்போ உங்களுக்கு வெல்டட் பைப்ஸ் தான் அவைலபிள் இருக்கும், பெண்ட் பண்ணி வெல்ட் அடிக்கிறதுனால. இதனாலேயே சீம்லெஸ் பைப்போட ரேட் வந்து ஹையாவும், வெல்டட் பைப்போட ரேட் வந்துட்டு கம்மியாவும் இருக்கு. ஸ்ட்ரக்சரல்ஸ், அதுக்கடுத்து வாட்டர் பைப்லைன், இந்த மாதிரி ஏரியாலெல்லாம் நீங்க வந்து வெல்டட் பைப்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இதே இது பெட்ரோ கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரி, இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு சீம்லெஸ் பைப் தான் பெர்ஃபெக்டா இருக்கும். இதே மாதிரி வேற என்ன சந்தேகம் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கிளாரிஃபை பண்ண நாங்க இருக்கோம். இது உங்களுக்கான பெட்டிக்கடை பாண்டி ஸ்டீல் அண்ட் அலாய்ஸ் பிரைவேட் லிமிடெட்.